ரோட் சைடில் பார்த்தீங்கன்னா தள்ளுவண்டி கடை, ஸ்ட்ரீட் ஃபுட் கடை, ஃபுட் ட்ரக் மாதிரி நீங்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னா, பவர் சப்ளைக்கு நீங்கள் பேட்டரி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த பேட்டரி உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் பேட்டரி பேக் வந்து 12 வோல்ட் 15 ஏஹெச் கெப்பாசிட்டி உண்டு. ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 3C கிரேட். இது பிஎம்எஸ் பார்த்தீங்கன்னா 10 ஆம்ப்ஸ் டாலி பிஎம்எஸ். 100 வாட்ஸ் வரைக்கும் நீங்கள் மேக்ஸிமம் லோடு இதில் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து 6 வருஷம் உங்களுக்கு லைஃப் வந்துடும். சார்ஜர்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அலுமினியம் ஃபினிஷிங்கில் வந்துடும். 3 ஆம்ப்ஸ் இதோட சார்ஜிங் கெப்பாசிட்டி. ஸோ 5லேருந்து 6 மணி நேரத்தில் இந்த பேட்டரியை ஃபுல் சார்ஜ் பண்ணிடும். இந்த ஒரே ஒரு லைட்டை மட்டும் எவ்வளோ நேரம் இது பேக்கப் கொடுக்கும்னு பார்த்தீங்கன்னா 16 மணி நேரம் உங்களுக்கு பேக்கப் கொடுக்கும். ஒன்ஸ் ஃபுல் சார்ஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக ஒரு 2 நாளைக்கு நீங்கள் யூஸ் பண்ணிட முடியும். இந்த மாதிரி ஒரு 2 லைட் நீங்கள் யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா ஒரு 8 மணி நேரம் பேக்கப் வரும். நம்ம பேட்டரி தான் சேல் பண்ணுறோம். ஸோ இந்த 2 பொருளுக்குமே நான் அப்படியே என்ன ப்ரைஸ் வாங்கணும் அதே ப்ரைஸ் தான் உங்களுக்கு கொடுத்துட போகிறேன். இந்த பேட்டரி பேக் மட்டும் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா 3100 வரும். இல்லை இந்த கம்ப்ளீட் செட்டாக இந்த சார்ஜர் அண்ட் இந்த லைட்டோட வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5000 வரும். வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஹேவ் எ நைஸ் டே. பாய்.